இந்த சித்திரத்தை வந்து பார்த்தாக்க உங்களுக்கு நுரையீரல் சம்மந்தப்பட்ட நோய்கள், சிறுநீர் சம்மந்தப்பட்ட நோய்கள், இருதய சம்மந்தப்பட்ட நோய்கள், வயிறு சம்மந்தப்பட்ட நோய்களை வந்து குணப்படுத்தக்கூடிய தன்மை சித்திரத்துக்கு உண்டு. உடம்பு வலி, தசை வலி, ஜலதோஷம், மூக்கடைப்பு, இருமல், ஆஸ்மா, காசம், அதாவது காசமாக சுவாசமாங்கிறத எல்லா விதமான நோய்களுக்கும் வந்து சித்திரத்தை வந்து நல்ல மருந்தாக பயன்படுது. இதை பாகுவாகவும் பண்ணலாம், சூரணமாகவும் பண்ணலாம், அதை தூள் சூரணமாக தூள் லேயமாகவும் பண்ணலாம். இதை வந்து சாதாரணமாக வந்து கூந்தல் தைலத்துக்கும் பயன்படுத்துவது உண்டு. கபால நீரையும் குணப்படுத்தக்கூடிய தன்மை வந்து சித்திரத்துக்கு உண்டு. உடலில் ஏற்படக்கூடிய நோய்களுக்கு சந்தேகங்களும் நீங்கள் கருத்துப்பட்டியில் பதிவு